அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இல்லைங்களா பதில் என்ற மாவட்டத்தில் இருக்கிற எல் என்ற இடத்துல நிற்கிறோம். இதிலேருந்து ராவணக்கு வேண்ட ஒரு இடம் பார்க்க தான் போகிறோம். சரி, நான் இதிலேருந்து மோட்டோ விளக்கில் போய்ட்டு உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ ரூம்லேருந்து ஒழிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். 9:45. நாங்கள் இதிலேருந்து 2.5 கிலோமீட்டர்ன்ற அந்த இடத்துக்கு போகணும். நாங்கள் ரெண்டோட விட்டு இருந்து ஒழிக்கிட்டு 8 நாள் ஆகிட்டு. ஆனால் வீடியோன்றது ஒரு 5 வீடியோ தான் நான் இப்போதைக்கு எடுத்திருப்போம். ஏன்டா 2-3 நாள்ன்றது எங்களுக்கு வேலையால் வேஸ்ட்டாக போயிட்டு. உண்மையிலுமே நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்ன்றது 600 பட்ஜெட்டுக்கு ஓகேவான இடம் தான். ஏன்னா இங்கே எல் என்ற இடத்துல கொடுத்தலாம் 2000-3000 அப்படி தான் ரூம்ன்றது இருக்குது. ஆனால் 600ன்றதுக்கு நீட்டான ரூம் தான் நாங்கள் தந்திருக்கணும். நாங்கள் இப்போ போய்கொண்டு இருக்கிற ரோட் தான் வெள்ள வாயா போகிற ரோட். அதில் தான் தியலம வாட்டர்ஃபால் என்ற இடமும் இருக்குது. காலப்போக்கில் நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள்ன்றது இருக்குது. நாங்கள் அந்த ராவணாக்கு போகிற இடத்துக்கு வந்துட்டோம். இதிலேருந்து இப்போ வலது பக்கம்ன்றது திரும்பணும். இதால் திரும்பி போவோம். அப்படியே எப்படி இருக்க போகுதுன்றது தெரியலை. போய்கொண்டிருக்கீங்களே எங்கள் இடத்து பக்கத்தில் லிட்டில் ஸ்ரீ பாதை என்ற மேலே என்ற வியூன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதில் நிறைய பேர் நிற்கணும். ஓகே, இதால் தான் போகிறதோ போல தான் இருக்கு. சரி, இந்த இடத்துல பைக்கை நிப்பாட்டிக்கொள்வோம். இதில் இருந்து பார்க்கவே குத்தனவு இருக்கு. இப்போ மேலே போக பார்த்தேன். ஆனால் இந்த பாருங்கள் 2 பேனில் வந்து 2 மேலே படம் எடுத்து கொண்டிருக்கிறோமா. அதால் எங்களை உள்ளே போக அனுமதிக்க மாட்டேனோம் அப்படின்ட்டு இதில் நிற்கிற ஒரு ஆட்டோக்காரன்னு சொன்னவர். அதால் இந்த இடத்துலேருந்து வெளிக்கிட ஒரு முடிவு பண்ணிட்டேன். நாங்கள் இதிலேருந்து அடுத்ததாக ராவண வாட்டர்ஃபால் ஒரு இடம் இருக்குது. அந்த வாட்டர்ஃபாலுக்கு தான் நாங்கள் இதிலேருந்து போகிறோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6.5 கிலோமீட்டர் எடுத்து நாங்கள் போகணும். உண்மையிலுமே இந்த ரோட்டில் வந்து கனல் ஆளாகிட்டு இன்றைய போய்க்குள்ள சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதில் வியூன்றது வந்து வேறு லெவலில் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறேன். அந்த ராவணில் ஆண்ட வாட்டர்ஃபாலில் நாங்கள் ரோட் ஷாட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமோன்றதும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். முதல்ல அந்த ரோட்டில் வரைக்கும் எனக்கு இங்கால் ஓடுறது பயம். ஏன்னா இடது பக்கத்தில் பெரிய பள்ளங்கள்ன்றது இருக்குது. அப்போக்கில் இஞ்சால பக்கம் தான் எடுத்து ஓடுறது. இந்த நாட்டு ரோட்டில் தான் ஓடுறது. ஏன்னா இஞ்சால போய் எங்கேயா விழுந்துட்டப்போ அப்படி என்றாலும் உண்டு. இதில் பாருங்க மவுண்டன் ஹெவன் ஹோட்டல் உண்டு. இதில் தங்குறேன்டா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 17,500 ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இந்த நான் சொன்ன ஃபாரின் ஆக்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். ஹவேல் இந்த ஹோட்டலில் தான் தங்கின வேல். இதுதான் அந்த லிட்டில் ஸ்ரீ பாதை என்ற இடம். அந்த உச்சத்தில் நிற்கணும் பாருங்க ஆக்கள் வேறு லெவல். அதே மாதிரி நாங்கள் அதில் இருந்து பார்க்கல இது தாராளமாக தெரிஞ்சுக்கொள்ளும். இப்போ இதில் போய்கொண்டிருக்கல எனக்கு கால் அடிச்சிட்டு அப்படியே ஏதோ மௌனமாக ஒரு படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அடிக்கடி இஞ்சால காதல்ன்றதை அடைச்சிக்கொள்ளும். ஏன்னா இஞ்சால ஆக்சிஜன்ன்றது குறைவாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல போய்கொண்டிருக்கீங்களே பாருங்கள், எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு ராவணா இல்லாண்ட வாட்டர்ஃபால்ன்றது தெரியும் உங்களுக்கு. கூடுதலாக இஞ்சால இல்லைன்ற இடத்துக்கு வந்தால் இந்த வாட்டர்ஃபால் வராதாக்களே இருக்காது. இதில் எல்லாம் பாருங்கள் நிறைய கடைகள்ன்றது இருக்குது. நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் இருந்து நாங்கள் அங்கே கூட பைக்கை பார்க்கணும். எங்களோட வலது பக்கத்துலேயே தெரியும் பாருங்கள் அந்த வாட்டர்ஃபால். வேறு லெவலில் இருக்குது. சரி, இதில் இருந்து ஒரு இடது பக்கத்தில் வானத்தை பார்க் பண்ணும். ஓகே, இதில் பைக் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த வாட்டர்ஃபாலோட வியூவை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள் அந்த நிறைய கடையில்ன்றது இருக்கும். அந்த சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் நீங்கள் கூடுதலாக இங்கே வந்தீங்களாண்டா வேண்டிட்டு போகலாம். இதில் நான் முதலாக செய்யணும் யார்கிட்டையாவது ரோன் ஷாட் இந்த இடத்துல எடுக்கலாமான்றது கேட்கணும். அதுக்கு முதல்ல நாங்கள் இந்த வாட்டர்ஃபாலோட வியூவை பார்த்துட்டு வரோம். பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. வாவ், இந்த இடத்துல நின்று பார்க்கலாம். அல்லது இதில் இருந்து பாருங்கள் அந்த மஞ்சள் போட் இருக்குது தானே, அதால் போயும் இந்த வாட்டர்ஃபால் பக்கத்தில் நின்று நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதில் இருந்து போய் இதில் அந்த கடை வச்சிருக்க ஆக்கள்கிட்ட போய் கேட்போம் இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுக்கலாமா அப்படின்ட்டு. ஐயா மெத்தனை ரோன் ஷாட் காண்டப்புள் வந்து ரோன் ஷாட் ட்ரோன் வீடியோ காண்டப்புள் வந்து புள்ளுவாங்கண்ணே. இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதால் நாங்கள் இந்த இடத்துல இருந்து போய் ட்ரோன் வியூவை பார்ப்போம். ஆனால் சுற்றி வர மரங்களாக இருக்குது. ஆப்ரேட் பண்ணுறதுன்றது ஈஸியான ஒரு விஷயமா இருக்குது. அது கட்டாயம்.
நாங்கள் 2 பேரும் பிகினர்ஸ் டியூட்டி பேசாம் ட்ரோன் ஃப்ளை பண்ணினோம். இதில் பாருங்கள் என்ன இந்த இடத்துல ட்ரோன் ஃப்ளை பண்ணிவிட்டு கையில் எடுக்க வந்து குரங்கு திரத்திட்டு வருது, என்னத்துக்காகன்றது தெரியல. அது மட்டும் இல்லை நாங்கள் இதில் இருந்து அந்த இடத்துல இந்த வியூவும் நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அந்த ஃபாரினர் சாக்களோட நின்று ட்ரோன் ஃப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த குளிக்கிற இடம் காட்ட போய் கொண்டிருக்கிறேன். இதில் இருந்து அதில் சில சமைஞ்சல்ன்றது போட்டிருக்கு, இதோட குளிக்கலாம் இதோட குளிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. இதில் நீங்கள் நார்மலாக வந்தால் குளிச்சு கொள்ளலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் ஃபன் எடுக்க போகிறீங்க படியங்களோட அப்படி இருந்தால் நான் போய் காட்டுறேன் பாருங்க. இதால் போய்க்கலாம் அந்த குளிக்கிற இடத்த காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல குளிக்கல ஒரு இடத்துல மட்டும் அந்த கிடங்கு மாதிரி இருக்குது, அதை கவனித்து கொண்டு குளிச்சிங்களா சரி. ஓகே, நாங்கள் இப்போ இதில் இருந்து விளைக்கிடுவோம். என்ன இதுலேயும் இன்னும் ஒரு கவலை என்னென்னு பார்த்திங்கன்னா, என்ன ஃபோட்டோ எடுக்க போகிறது நம்மள பாப்போம். கரெக்டாக நிறையா போய் அதில் கேட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுலேருந்து வலிக்கிற ஐடியாவில் நான் போய் கொண்டு இருக்கிறேன். இந்த இடத்துல எல்லாம் குளிக்கணுமென்ற ஆசை தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஒரு நிறைய பேர் வந்து என்ன பண்ணா குளிக்கலாம் என்னவும் செய்யலாம். இது தனியாக நாங்கள் குளித்து அது ஒரு ஃபன்னாகவே இருக்காது கட்டாயம். ஓகே, நாங்கள் பைக்கு கிட்டே வந்துவிட்டோம். அதே மாதிரி எங்களோட வலது பக்கத்தில் பாருங்கள் மாம்பழத்தை தான் வெட்டி அப்படியே தூள் போட்டு வைட்டோம். நல்லாயிருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்களா வேண்டி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ ராவணா வாட்டர்ஃபால் பார்த்துட்டு போய் கொண்டு இருக்கிறோம். எங்கே போய் கொண்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இல்லேவல ஒரு வாட்டர்ஃபால் வந்துட்டு இருக்குது, அதை தான் பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம். இதில் இது 20 கிலோமீட்டர்ன்றது நாங்கள் போகணும். நான் இப்போ பார்க்க போய் கொண்டு இருக்கிற இல்லேவல வாட்டர்ஃபாலுக்கு நான் ஏற்கனவே 2 தடவை வந்திருக்கிறேன். ஆனால் அப்பைகளெல்லாம் வீடியோ எடுக்கலைன்ற நீங்கள் தான் கவலையாக இருக்குது. ஓகே, நாங்கள் அந்த இல்லேவல வாட்டர்ஃபால் போகிறதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதில் இருந்து போய்க்கல வலது பக்கத்தால் ஒரு சந்தி ஒன்று திரும்பும், அந்த சந்தியால் தான் நாங்கள் போகணும். இதிலேருந்து 4.5 கிலோமீட்டர்ன்றது போகணும். இந்த இடத்தெல்லாம் அடையாளம் வச்சு கொள்ளுங்கள். ஃபாரஸ்ட் கிராண்ட் அப்படி ஒரு ஹோட்டல் போட்டுன்றது போட்டிருக்கோம். இதில் போய் கொண்டிருக்கையில் ஒரு டேம் ஒன்று வருது. ஆனால் அது இந்த பேருன்றது சிங்களத்தை எழுதியிருக்கணும். அதால் எங்களை அதை கண்டுபிடிக்கலாது. நாங்கள் இதில் இருந்து போவோம். இந்த மேல் பக்க வியூ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இடத்துல போய்க்கல பாருங்களேன், ஒரு மலையை சுற்றி அப்படியே முயலுக்கெல்லாம் தான் இருக்குது. உண்மையிலுமே வேறு லெவல். இப்போ நாங்கள் அந்த டேமோட மேல் பக்க வியூவில் போய் கொண்டு இருக்கிறோம். இதில் இருந்து போய்க்கலாம். அந்த காஞ்ச மரங்கள் எல்லாம் இருக்கும். அதுக்குள்ள நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமோ தெரியல. இப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த காஞ்ச மரங்கள்ன்றது இருக்குன்னு பாருங்கள், அதே வடிவத்தானே இருக்குது. இந்த குளத்தின் வியூ எல்லாம் பார்த்துட்டு வரைக்கல இதில் பாருங்க ஒரு சந்தி கொண்டு வருது. இதில் போட்டெல்லாம் போட்டிருக்கு. இது கவனமாக பார்த்தீங்களாட்டா தான் நீங்கள் இந்த இடத்துக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா நீர் ஒழிச்சிக்கு பேரும் அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் இங்கு குளிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு போட் தான் போட்டிருக்கணும். இதால் தான் நாங்கள் போகணும். போகிற வழி ஃபுல்லாகவே வெத்தில செடியாகத்தான் இருக்குதோண்டு டவுட் பண்ணுது. வெத்தில செடியாக தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாடி வேறு ஏதாவது கிழங்கோ தெரியலை. பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. 2 பக்கம் அப்படியே வச்சிருக்கணும். இதில் எங்களோட பைக்கை நிப்பாட்டி கொள்ளணும். இடத்துலேருந்து உள்ளே போய் கொண்டிருக்கேன். என்னடா போன முறை வரைக்கும் ஒரு அக்கா ஒரு கடை மாதிரி வச்சுருந்தவா, அதுக்கு பக்கத்தில் விட்டுட்டு நடந்து போகிறதுன்றது ஈஸி. இதில் பைக் பார்க்க விட்ட மாட்டா கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் கொஞ்சம் தூரம் போகலாம் போல இருக்குது. நாங்கள் போவோம். ஏன்டா வாகன வச்சுன்றதும் தாராளமாகவே இருக்குது. ஓகே, நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கிட்ட வந்துட்டோம். இதில் வெஹிக்கிள் பார்க்கண்டு போட்டிருக்கு. பயங்கர மோசமாக ரோட்டுகளாக தான் இருக்குது. ஓகே, இடத்துல இல்லை அங்கே கொண்டே வாகனம் தண்ணி படிக்கணும். அப்பா 2-3 பார்க்கிங் கண்டு போட்டிருக்கோம். அதெல்லாம் தாண்டி வந்து இந்த இடத்த ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. இதில் இருந்து நடந்து போகிறதான் கிட்ட. ஓகே, நாங்கள் இப்போ பைக்கை விட்டுட்டு போய் கொண்டு இருக்கிறோம். இதிலேருந்து 200 மீட்டர் அப்படி போன பண்ணாலே நாங்கள் அந்த வாட்டர்ஃபால் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இடையில ஒரு ஐயாவை பார்த்து நாங்கள் அந்த ஐயா சொன்னவர் வந்து தனியாக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டார். நான் நோமென்னு சொன்னான், தயவு செய்து இந்த இடத்துல போய் குளிக்காதுங்க அப்படின்னு தான் சொன்னார். ஏன்டா பயங்கர ஆல்பமான இடமா. இதில் போய்க்குள்ள ஒரு ஆஃபீஸ் மாதிரி கட்டி வச்சிருக்கணும். இதில் டிக்கெட் எடுக்கிறதுக்காக இருக்குமோ. ஓகே, இப்போ தான் இதுக்கான வேலை நடக்குது போல இருக்குது. இதில் பாருங்க
ஏ நாங்கள் வந்துட்டோம். இதால் நடந்து போயிடாது, இதால் போய் கொள்ளணும். எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? வேறு லெவல். இந்த இடத்துல குளிக்கணும் போல் ஆசையாக இருக்குது உண்மையில தான், அப்படி இருக்குது. இதில் தண்ணியை பாருங்கள், ஒரு சீமேந்து கலந்த தண்ணி இந்த கலர் மாதிரியே வரும். இதுதான் இந்த இடத்துல ஸ்பெஷல். இப்போ தண்ணி கொஞ்சம் குறைவாக வருது, ஆனால் மழை பெய்த காலத்தில் இன்னும் கூட தண்ணி வரும். அப்போக்கே இதோட நல்லா இருக்கும். இதில் பாருங்கள், அந்த தண்ணி விழுகிற இடத்த பாருங்கள். அந்த தண்ணி விழுந்தும் அந்த இடம் அப்படியே வெள்ளையாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். On a treasure hunt, I long for something new. Have you heard the fairies when they sing and dance? Oh, I wish it was me every night. When I close my eyes, I see வாட்டர்ஃபாலை பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய நேரம் நின்றுட்டு போகணும் போல இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வர்றாக்கள் கூடி மெய் மருந்து ரசிக்கக்கூடிய இடமாக தான் இந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்படி அழகாக இருந்து ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கிற ஒரு வாட்டர்ஃபாலும் இதைத்தான் நான் சொல்லுவேன். ஓகே, நாங்கள் இப்போ இந்த வாட்டர்ஃபால் எல்லாம் பார்த்துட்டு வெளிக்கிட்டோம். இதில் பாருங்கள், அந்த இடத்துலையும் தண்ணி அப்படி சீருதுன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் அந்த பெப் கனெக்ஷன் வச்சுருக்கேன்னா அதை உடைச்சிட்டு போல இருக்குது. உண்மையிலுமே இங்கே வந்து அந்த வெளிநாட்டாக்கள், ஒரு ஆக்கள் நெதர்லாந்து, ஒரு ஆக்கள் இங்கிலாந்துலேருந்து வந்தவேல். 2 பேருமே உண்மையிலுமே ஃப்ரெண்ட்லியாக காய்ச்சல். அதே மாதிரி அவையில் நான் தான் ஃபோட்டோ எடுத்து விட்டது. என்ன இந்த இங்கிலாந்துலேருந்து வந்தாக்கள் அவையில் ஃபோட்டோ எடுத்து விட்டவேல். அந்த ஒரு விதத்தில் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இப்போ நேரம் சரியாக 1:14 ஆகுது. எவ்வளோ நேரம் நாங்கள் கீழே இறங்க தேவைன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே அளவு தான் நாங்கள் ஏறுறதுக்கும் தேவைப்படுவேன். என்னடா அந்தளவுக்கு உயரமான இடம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல அட்டையில் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு அட்டையுமே காணலை. அந்த ஒரு விதத்தில் சந்தோஷப்படணும். இலங்கைக்கு வந்தீங்களாண்டா இப்படியான வாட்டர்ஃபால்ன்றதை நீங்கள் பார்க்காம போகாதீங்க. கூடுதலாக எங்களோட தமிழ் சமூகம் சார்ந்த மக்கள் இப்படியான இடங்களெல்லாம் தேடி பார்க்குறது இல்லை, இங்கெல்லாம் வாரதும் இல்லை. அப்படியான ஒரு கலாச்சாரத்தை கட்டாயம் காலப்போக்கில் நாங்கள் மாற்ற வேணும். நாங்கள் இவ்வளோ நாள் பார்த்து கொண்டிருக்கிறது எல்லை என்ற இடத்துல இருக்கிற சுற்றுலாத்தலங்களை தான். நாங்கள் இதிலேருந்து பதில் என்ற இடத்துக்கு நாங்கள் இன்னும் போகவில்லை. அந்த இடங்கள்லேயும் நிறைய வரலாற்று சம்மந்தமான இடங்கள், சுற்றுலாத்தலங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ அந்த பைக் விட்ட இடத்துக்கு வந்துட்டோம். அந்த வாட்டர்ஃபால்லேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 நிமிஷத்தில் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேருந்து போய் மோட்டோ விளக்கில் உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். இந்த அம்மாட்ட கொய்யாக்காய் வேண்டி சாப்பிட்டு அதே மாதிரி தண்ணியும் குடிச்சிட்டு இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதிலேருந்து நாங்கள் 35 கிலோமீட்டர்கிட்ட போகணும். இந்த உள்ரோட்டால் வரைக்கும் 2-3 இடத்துல பார்க்கிங் ரெண்டு போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா உள்ளே போங்க. உங்களோட வாகனம் எது வரைக்கும் போகுமோ அது வரைக்கும் போனீங்களாண்டா கடைசியில் இருக்கிற ஒரு பார்க்கிங்லேருந்து அதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்களாண்டா அந்த வாட்டர்ஃபாலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எல்லா டவுனுக்கு போய் கொண்டு இருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு கடையில் போய் சாப்பிடுவோம். எவ்வளோ விலை வருதுன்றதையும் பார்ப்போம். இப்போ நான் எல்லா டவுனில் சாப்பிடாம இதில் இருந்து நேற்று நாங்கள் போனோம் நயனாச்சன் இடம் பார்க்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறேன். அதில் போய்ல நிறைய சிம்பிளான ஹோட்டல் எல்லாம் பார்த்து நான் அதில் போய் சாப்பிடுவோம். ஒரு முடிவு எடுத்து தான் போகிறேன். எதிர்பார்த்தளவு இல்லை தான் என்றாலும் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றது. இதே மாதிரி கோக் கொண்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது 2 இப்போ சாப்பிடுவோம். ஹெஃபே எடின் என்ற ஹோட்டலில் சாப்பிட்டோம். இதில் வந்து அந்த பிரியாணின்றது 700 எடுத்தவேல். அதே மாதிரி அந்த
மீடியம் நாங்கள் கொக்கண்டு எங்கள் இடத்துல 70 ரூபாய் பண்ணி குடிப்போம். அது இங்கே 180 ரூபா. சர்வீஸ் சார்ஜ் 85 ரூபாண்டு போட்டு கிட்டத்தட்ட 935 ரூபா பில்லுன்றது தான் இந்த வேல். ஆனால் உண்மையிலுமே சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை தங்களோட ஹோட்டலுக்கு ரிவ்யூ பண்ணுங்கள் கூகுளில் அப்படின்னு சொன்னவேல். சரி என்னால் ஏழுமானது ஒரு 5 பாயிண்ட்ஸாக கொடுத்துட்டு இதுலேருந்து வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறேன். சரி இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்றால் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.